இருட்டி இருப்பாங்க. இருட்டினோட லைட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. இருட்டில் வந்து இப்படி தான் இருக்கும் இந்த கடை பாருங்கள். அந்த மரங்களுக்கு நடுவில் சின்ன சின்ன பல்புகள் எல்லாம் போட்டு ஹாய் ஹலோ வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோன்னா வந்து தெல்லிப்பளை, அது வந்து தெல்லிப்பளை சந்தி. தெல்லிப்பளை சந்திக்கு இங்கே யாழ்ப்பாணம் போகிற வழியிலே வந்து பக்கத்தில் வந்து ஒரு ஹோட்டல், அதாவது வந்து அவுட்டோர் ஹோட்டல், வெளியிலே வந்து சாப்பிட்ற மாதிரி செட்டப்புகள் எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன ஹட் மாதிரி போட்டு அதில் வந்து சாப்பிட்றது. நீங்கள் இப்போ நாங்கள் நல்ல ஈவினிங் நேரம் வந்துருக்கிறோம், கிட்டத்தட்ட 5 மணி ஆகுது. இன்றைக்கு அங்கே தான் போய் சாப்பிட போகிறோம். ஃபுட்டெல்லாம் வந்து ட்ரை பண்ண போகிறோம். ட்ரை பண்ணி வந்து வீடியோ எடுக்க போகிறோம். அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஃபுல்லாக வந்து ஒரு என்னென்னு சொல்கிறேன், ஒரு இயற்கையோடு சம்மந்தப்பட்ட ஃபுல்லாக ஒரு பச்சை இதாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரவில் அப்படியே கொளுத்தி விடுறதாக்கு நாங்கள் வந்த நேரம் அப்படி பார்த்திங்கன்னா வந்து இதில் அந்த பழங்கள் வச்சு விற்பாங்க. ஒரு நல்லா மத்தியானம் மாதிரி கிடைக்கும். ஃபுல்லாக வந்து பச்சை பசைன்னு இருக்குது. அடுத்தது வந்து இதில் அந்த கைகள் உர மட்பாண்டத்தில் வச்சுக்கிறாங்க. இதை வந்து கொரோனான்றபடியாக வந்து கைகள் உறவு மட்பாண்டத்தில் வச்சுருக்காங்க. இதை வந்து இந்த குசினியெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக லைவ் கிச்சனுன்னு சொல்கிறாரு. அதாவது எல்லோரும் காட்டி இதில் சமைக்கிறதுலேருந்து சமைச்ச சாமான்கள் எல்லாம் வந்து இதில் ஷோ பண்ணி வச்சுருக்காங்க. அப்பம் சுட்டு கொண்டு வர்றாங்க. அப்பம், பஜ்ஜி, கீமாஸ், தோசை. உள்ளுக்குள்ள வந்தோடனே எங்களோட ரஜி இவன் செட்டில் ஆகிட்டான். என்ன பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே ஃபுல்லாக அந்த ஒரு தோட்டங்களுக்குள்ளே இருக்கிற இது மாதிரியே இருக்குது. இடம் பிடிச்சிட்டேன், வேறு லெவலில் இருக்கேன் பாருங்கள். இது ஒரு சின்ன ஹட் மாதிரி. இதுக்குள்ளே இருந்து இந்த அடிக்கிற பக்கம் அவ்வளோ கூலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே அந்த உள்ளுக்குள்ளே என்ன மாதிரி வேறு இடங்கள் இருக்குன்னு பார்க்கணும். இது வந்து லைட் செட்டப் வச்சுக்கிறாங்க. ஒரு மரத்துக்குள்ளேனா ஒரு டேபிள்ஸ் போட்டுருக்காங்க. உண்மையிலேயே பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த பாட்டுல அந்த வரி ரொம்ப பிடிக்கும். பின்னால் வந்து ஃபுல்லாக ஜூஸ் அடிக்கிறது. இப்போ நாங்கள் அதில் முதலாவது டேபிள் எடுத்துக்கிறோம், போய் அங்கே சாப்பிடுவோம். ஏற்கனவே வந்து எங்களுக்கு செட் ஆகிட்டா
ஹெட் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். நல்ல ஒரு காத்தோட்டமான இடத்துல என்ன சாப்பிட அது என்ன ஆர்டர் பண்ண போகிறீங்க? இருக்கிறது எல்லாம் ஆர்டர் பண்ணுவோப்பா. கடையில் இருக்கிற எல்லாத்துலேயும் ஒன்று ஆர்டர் பண்ணுவோப்பா. அதனால வேறு லெவலில் இருக்கும். இப்போ எல்லாத்துலேயும் ஒன்று தான். சில 2 தாங்க. பைனாப்பிளும் ரசன். இவர் தான் வந்து போஸ். இவரோட காய்ப்பேன் சாப்பிட்டு பிடிச்சிருக்கா இப்போ. பார்த்தீங்களா இருட்டை விட்டு இந்த இது கொளுத்துவாங்க. இது என்னத்துக்காண்டிங்கன்னா இதில் வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு இது இப்போ போய்க்க வந்து இதில் வாகனங்களில் போகிறாங்க வந்து இதில் நிப்பாட்டுவாங்க. இருக்கிற எல்லாம் எடுத்து வந்து இன்றைக்கு ஃபுல்லாக வந்து டேஸ்ட் பண்ணுவோம். பாருங்கள் இதுக்குள்ள போய்க்கே அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு குளிர்மையான இதாக இருக்கும். வந்து ஃபுல்லாக ஓலைகளும் குளிர்மையாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. இப்போ நாங்கள் இருக்கிற வந்து இந்த இடத்துல வந்து ஜூஸுகள் ஃப்ரூட்ஸுகள் வச்சு இதில் வச்சு ஃப்ரூட்டுகள் வச்சு விற்கிறது. இந்த பூ என்ன பூடா ராஜி? இந்த பூ நான் ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்தேன். நான் எதுண்டு ஃபெசன் ஃப்ரூட் எங்கள்கிட்ட வீட்டை நின்றதுடா. அதான் ஞாபகம் வந்தது. நான் ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்தேன். அது அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். வர்றான் இந்த கடை என்ன போஸ் எவ்வளோ காலம் வாங்கினேன் இந்த இதில் கடை வச்சு? கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம். 5 மாதம். 5 மாதம். என்ன மாதிரி வியாபாரம்? இல்லை இது அவ்வளோ ஒரு புது முயற்சி. என்னென்ன இந்த யோசனை வந்து? நான் இயற்கையை கொண்டு போன தான் இந்த ஐடியா. இயற்கையை அதே ஆரோக்கியமான ஒரு இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்க்கவே இல்லாது. எப்படி ஒரு கூடான இயற்கையான இடத்துல இருந்து சாப்பிட்ற மாதிரி பார்த்தேன். 2.5 தான் அதுக்கு முதல் சொன்னவங்களா இருக்கு. ஃப்ரீடம் ஃப்ரீடம் யூஸ் பண்ணி கேட்டால் கொடுப்போம். டார்கெட் இல்லை கொடுப்போம். இந்த இடம் தானே ஒரு மெயின். யாழ்ப்பாணத்துலேயே வந்து ஒரு மெயினான இப்படி ஒரு இடம் கொண்டாந்தது வந்து பெரிய ஒரு யோசனை தான் சொல்லுவோம். இது அவ்வளோத்துக்கு வந்து ஹிட் ஆகுன்னு தான் சொல்லுவோம். இப்போ நாங்கள் இருக்கிற வீடியோ பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு இடத்தை பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்குது. இப்போ இயற்கையான இடத்துல வந்து நீங்கள் சாப்பிடணும்னு இந்த இடத்துக்கு வரலாம். இவர் தான் ஓனர். ஆனால் வந்து இன்னும் ஒரு தொழிலாளி மாதிரி வேலை செய்து கொண்டே இருப்பார். ஆளை பிடிக்கலாம். எங்களை பொறுத்தவரையில் இந்த இலையும் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. 10 ரூபாயில இருந்து இருக்கு. இதெல்லாம் 10 ரூபாய் எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு இந்த ரேட்டும் நான் சொல்லுவேன் உங்களுக்கு. சரி வேலையை நன்றி. வந்துட்டு பாருங்க மக்களே, ஆப்பம் தந்துருக்காங்க. இதான் அந்த ஆப்பம் பார்த்தீங்கன்னா. இது வந்து மசாலா தோசை.
ஆர்டர் பண்ணது எல்லாம் வந்துட்டு கடையில் இது எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது பூரியை பாருங்க அவ்வளோ ரொம்ப இருக்குண்டு. அப்பம்னு சொல்லியிருக்கோம். மசாலா தோசை மற்றது இதுக்கான கறிகள் வந்துருக்கு. இது ஃபுல்லாக வந்து பாருங்க ஷோர்டிஸ். இது சர்வ் பண்ணுறது பாருங்க ஃபுல்லாகவே இந்த இதெல்லாம் சர்வ் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்றது வந்து 2 ஜூஸ் சொல்லியிருக்காங்க. அன்னாசி உண்டு மற்றது சஜன் கொடுக்குறோம். இப்போ வந்து எல்லாத்தையும் சாப்பிட போகிறோம். எனக்கு வந்ததுலேருந்து கண்ணாயிருக்கேன் வந்து இந்த பூரி பாருங்க. இந்த பூரியை பாருங்க வந்து எவ்வளோ வந்து ரொப்பி இருக்குது, எவ்வளோ அதுக்கு வந்து ஊதி இருக்குது. இந்த பூரியை தான் நாங்கள் முதல்ல மற்றது வந்து ஒரு இலையண்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ லஞ்சு யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து நல்ல வாழையில் ரொம்ப வாசிக்காத தனியாக ஒரு வயிறு பூரியா வந்து தனியாகவே சாப்பிடலாம்னாங்க. கறி இல்லாமல் இவங்க வந்து சட்னி ஒன்று கொடுத்துருக்காங்க. மற்றது பருப்பு கொடுத்துருக்காங்க. அதோட வந்து கிழங்கு கறி பாருங்க. கிழங்கு சாம்பார் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக போட்டு அடிப்போம். நான் வேறு அவ்வளோ குழப்பாசியில் இருக்கேன். இந்த வெள்ளை சட்னி எடுத்து பச்சை மிளகாய் ஜம்பல் பச்சை மிளகாய் ஜம்பல் அந்த மாதிரி உரைப்பாக இருக்கு. சட்னியை பற்றி சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட எங்களுக்கு கணக்கு பொடி கொடுத்துருக்காங்க. அந்த பவுன் கலரில் வெந்திருக்கு பாருங்க. பூரி வந்து வேறு லெவலில் இருக்குது. வந்தால் கட்டாயம் வந்து பூரி ட்ரை பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் ஒரு 20 ரூபாய்ன்னு தான் நினைக்கிறேன் அந்த விட. இந்த மசாலா தோசையை நாங்கள் வந்து பிப்போம். பார்த்தீங்கன்னா மேலே இந்த சோஸ்லாம் விட்டு உள்ளுக்குள்ள வந்து கீமா போட்டுருக்காங்க. இந்த இதுகளுக்குள்ள வந்து இந்த நூடுல்ஸ் எல்லாம் போட்டுருக்காங்க. நூடுல்ஸ் மற்றது கிழங்கு கீமா எல்லாம் போட்டுருக்காங்க. இந்த சோஸ் விட்டது வந்து இதுக்கு வந்து திரும்ப அவங்க டேஸ்ட் வந்து கொடுக்கும். கிழங்கு தோசை வந்து என்னன்னு சொல்கிறோம், அந்த ஆகலும் புளிப்பு இல்லாமல் நல்ல ஒரு இதாக இருக்குது. நூடுல்ஸ் போட்டது வந்து ஒரு இதாக இருக்குது. நான் முதல்ல இந்த தோசைக்கு இப்படி சோஸ் போட்டு இப்போ தான் சாப்பிட்றேன். சோஸ் போட்டது வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். இதை வந்து இந்த ஆப்பம் டெஸ்ட் பண்ணுவோம். அப்பம் வந்து ஒரு சோடி கொடுத்துருந்தேன். ஆமாம் வெள்ளையாப்பம் எவ்வளோ மெல்லிஸாக இருக்குது. இந்த ஆப்பத்தை அப்படி உருட்டி இப்படி மடித்து கொஞ்சம் வந்து மொறுமொறுப்பு தன்மை இல்லாமல் இருக்குது. ஆனால் வந்து நல்ல மெல்லிஸாக இருக்குது அப்பம். இந்த தேங்காய் பால் விடுவாங்க இந்த அதை இன்னுமே வந்து இதில் இருக்குங்க. அந்த ஃப்ளேவர் இது வந்து பெரும் பாடிக்குது. அப்போ கண்ணால் அப்புறம் எனக்கு பிடிச்சிருக்கு இந்த அப்போ. ரஜிக்கு வைக்காம நாங்கள் சாப்பிடுவோம். ரஜிக்கு ஒரு சின்ன பாருங்க எவ்வளோ மெல்லிஸாக இருக்கு. தேங்காய் பூ இந்த பால் தான் வேறு லெவல். அதில் வந்து வேறு என்ன ஊற்றுனா அதாவது இதுக்குள்ள பாக்ஸுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுக்குள்ள வந்து பூரி வாழைக்காய் பஜ்ஜி, இது வந்து மிளகாய் பஜ்ஜி கொடுத்துருக்காங்க, பேட்டிஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு மை ஃபேவரட்னு சொல்வேன், நான் இதைத்தான் சொல்வேன். அதையே முதல் எடுப்போம். மிளகாய் பஜ்ஜி பார்த்தீங்கன்னா கண்ட நாளுக்கு பிறகு மிளகாய் பஜ்ஜி சாப்பிட போகிறோம். சும்மா வேறு லெவலில் இருக்குது இந்த மிளகாய் பஜ்ஜியல்.
இதுக்குள்ள அந்த குடமிளை கரிமிளான்னு சொல்லுவோம். இந்த மிளை முழுசாக வச்சுக்கிறாங்க. சில கடையில் வந்து பச்சையாக வைப்பாங்க, பாதி வைப்பாங்க. இதில் வந்து முழுசாக வச்சுக்கிறாங்க. இப்போ இதுக்குள்ள வந்து அப்படியே சோஸ் அமர்த்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உழைப்பாக இருக்காது. இவன் பை அந்த மிளகாஜிக்கு ரஸ்தூளும் பிரட்டிட்டாங்க. கூடுதலாக வந்து பஜ்ஜி போட சில பேர் ரஸ்தூள் வெட்ட மாட்டாங்க. ரோல்ஸுக்கு தான் ரஸ்தூள் வெட்டுவாங்க. வெளில வந்து பஜ்ஜிக்கும் பிரட்டிட்டோம். அது கொஞ்சம் முறுமுறுப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த பட்டீஸ் இந்த மசாலா தோசைக்கு போட்ட கீமா வேறு, இதுக்கு போட்ட கீமா வேறு. கீமான்னு சொல்கிறத வந்து இந்த பேட்டிஸ் இதழுக்கில் இருக்கிற இந்த கிழங்குகள் போட்டு செய்கிறது தான் கீமான்னு சொல்கிறது. அதை வந்து வேறு வேறு கடையில் வேறு வேறு மாதிரி செய்வாங்க. சில கடையில் கிழங்கு போடுவாங்க, சில கடையில் மரவள்ளி கிழங்கு போடுவாங்க, சில உருளைக்கிழங்கு போடுவாங்க. இதில் வந்து உருளைக்கிழங்கு தான் போட்டுருக்காங்க. சமோசாக்கும் இந்த மாதிரி போட்டுருக்காங்க. அவ்வளோ இந்த சமோசா வந்து ரொட்டி போட்டு வந்து போட்டுருக்காங்க. ஏன்னா இந்த லெக்சர் அது இது வந்து கூடுதலாக தடிப்பாக இருக்குது. கூடுதலாக வந்து தோசையில் சூற்றி, அதாவது தோசை மாதிரி கரைச்சி ஊற்றி தான் சமோசா எல்லாம் செய்வேன். சமோசா ரோல்ஸ் எல்லாம் செய்வேன். இது வந்து ரொட்டியில் செஞ்சுருக்கு. அதனால் வந்து உண்டு சாப்பிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து வயிறு ஃபுல்லாகக்கூடிய இது மாதிரி இருக்காது. இதில் அந்த லீட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. காரசாரமாக கடிபட்டது. இதில் வந்து வாழைக்காய் பஜ்ஜி சும்மா நம்மளாக செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் இந்த பச்சை மிளகாய் சம்பளோட அடிப்போம். அந்த வாழைக்காயில் அந்த ஃப்ளேவர் ஒன்றும் இருக்காது பச்சை மிளகாயில். அந்த பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் வந்து ரோல்ஸுக்கு என்ன மாதிரி இருக்குமா போட்டுருக்காங்க. இந்த ரோல்ஸும் வந்து ரொட்டி ரோல்ஸ் தான் சுற்றியிருக்காங்க. இந்த ரொட்டியில் போட்டு தான் ரோல் சுற்றியிருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் தடிப்பாக இருக்குது. ஆனால் வந்து பசியை நல்லா பிடிக்கும். ரஸ்தூள் வந்து முறுமுறுப்பாக இருக்குது. கடலை வடை கூடுதலாக வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு கடையிலேயே வந்து உளுந்து வடையை காண மாட்டீங்க. என்ன உளுந்துட்ட விலை அப்படி 1700 அப்படி போகுது. அப்படி வடை போட்டாலும் 100 அப்படி விற்கணும். 100 வந்து போயிட மாட்டாங்க. இது கடலை வடை ஊற்றினாங்க. இந்த ப்ரைஸ் அப்படி 10 ரூபா அப்படி தான் இருக்கும். நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. கொஞ்சம் எண்ணெய் தன்மை உடையாமல் இருக்குது. வடைக்கு மட்டும் மற்ற ரோட்ஸுக்கு கொஞ்சம் மண்ணியாக தான் இருக்குது. 2 ஜூஸ் சொல்லியிருக்காங்க. இது பைனாப்பிள் ஜூஸ், க்ரீம் போட்டிருக்காங்க. வந்து கண்ண நேரம் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கிற வைக்கக்கு இந்த ஜூஸை குடிக்க தான் எனக்கு அப்படியோ தேன் பாயிற மாதிரி இருக்கு உள்ளுக்கு. மேலே வந்து அந்த க்ரீம் கோட் போட்டிருக்காங்க. அது வந்து கரைஞ்சி அந்த வனிலான ஃப்ளேவர் தான் என்ன கிடைக்குது. ஸ்டார்ட்லேயே குடிச்சிருந்தோம்னா அங்கே அந்த பைனாப்பிளோட ஃப்ளேவர் வந்துருக்கு. க்ரீம் எல்லாம் மிக்ஸ்
மிக்ஸ் ஆகி வந்து இப்போ அந்த க்ரீமெண்டே தான் எனக்கு ஃப்ளேவர் தான் இதில் வருது. சரிங்க, ஒரு வாயிலே வந்து முடிச்சிட்டோம். மற்றது இது என்ன ஃபேஷன் இதே ஒரு கடிப்போம். இதில் அந்த மேலே இது எல்லாம் கலந்துருக்கும் வடிவாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்குள்ளேயே வந்து க்ரீம் போட்டாங்க. அது நல்ல திக்காக இருந்தது. இதில் அந்த ஒரு புளிப்புத்தன்மையோட அந்த இதாக இருக்குது. அது வேறு டேஸ்ட், இது வேறு டேஸ்ட். உடனே குடிக்க கீழே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா இருக்குது இந்த ப்ரைஸ். அப்படின்னு இது வந்து 100 ரூபா அப்படி தான் இருக்கும். எல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ரிடியூஸ் பண்ணி தான் இருக்காங்க. ஃபினிஷ் எல்லாம் வந்து சாப்பிட்டு முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா இந்த இருட்டிலே வந்து கூட கூலாக லைட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் கிளிக் பண்ணால் தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடன் அப்டேட் ஆகும். அதுக்கு தான் பெல் ஐக்கன் கிளிக் பண்ண சொல்கிறது. இப்படி என்ன ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறனா உங்கள் அலெக்ஸ். See you another video guys. Bye. இருட்டி இருப்பாங்க. இருட்டினோட லைட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. இருட்டில் வந்து இப்படி தான் இருக்கும் இந்த கடை. பாருங்க, அந்த மரங்களுக்கு நடுவில் சின்ன சின்ன பல்புகள் எல்லாம் போட்டு. சாப்பிட முடிஞ்சிதியா? கைகள் ஒன்று